Hare Rama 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 Hare Hare Krishna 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 Hare Hare Rama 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 Hare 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 Rama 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 Hare Hare Krishna Krishna Hare Rama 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 Hare Hare Krishna Hare Rama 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 Hare Krishna Krishna Hare Rama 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 Hare Hare Krishna Krishna Hare Rama Rama Hare Hare Krishna Hare Hare Rama Rama Hare Hare Krishna Hare Rama Rama Hare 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 Rama Krishna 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 Hare Rama Rama Hare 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 Rama Rama Hare Krishna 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 Hare Rama Hare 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 Krishna Hare Rama Hare Krishna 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 Hare Rama Hare Krishna Hare Rama Hare Hare Krishna Krishna Hare Rama Hare Krishna Hare Rama Hare Krishna Hare Rama Hare Krishna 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 Hare Rama Hare Krishna Hare Rama Hare Krishna Krishna Hare Rama Hare Krishna Krishna Hare Rama Hare Jai Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Shivasari Hare Krishna Mataji ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. இந்த காலை நேரத்துல ஸ்ரீமத் பாகவதம் கேட்க வந்திருக்க அனைத்து பக்தர்களையும் அன்போட வரவேற்கிறேன். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माता जी, प्रणाम माता जी। हरे कृष्णा माता जी, प्रणाम माता जी। हरे कृष्णा। हरे कृष्णा माता जी, प्रणाम माता जी। हरे कृष्णा माता जी, प्रणाम हरे माता जी। कृष्ण माता जी, प्रणाम माता जी। हरे हरे कृष्ण कृष्णा माता जी, प्रणाम। हरे कृष्णा। हरे कृष्णा माता जी, எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதா ஜி. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நமோ ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மீலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पदे गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते। तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी शवानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। पाञ्चाकल्पतरुभ्य च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादि वसत्यादेशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम
ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராம ஹரே ஹரே நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் செய்வ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத் நஷ்டப்ராயேஷு அவத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டிகி. ஓம் தத்சத். ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். நம்ம எல்லாம் வந்து இப்ப என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம்? 9th சாப்டர்ல பீஷ்ம தேவருடைய மரணம் மரணம் மரணம். அந்த மரணத்துல நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து அவருடைய பிரேயர்ஸ். அவர் வந்து போர்க்களத்துல தனக்கு எதிரே இருக்கக்கூடிய பகவான் கிருஷ்ணரை பார்த்து ப்ரே பண்ணிட்டு இருக்கிறாரு. 32வது ஸ்லோகத்துல இருந்து இன்னைக்கு நடத்த போற 42வது ஸ்லோகம் வரை அவருடைய பிரேயர் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அவர் எப்படி வந்து தன்னுடைய மனசுல இருக்கக்கூடிய அதாவது சிந்தனை, உணர்வு, விருப்பம், அதாவது திங்கிங், ஃபீலிங், வில்லிங், இது எல்லாத்தையும் எப்படி வந்து பகவான் மேல நிலைநிறுத்தி அவர் வந்து பிரார்த்தனை பண்றார் அப்படிங்கிறத பார்த்தோம். அவருடைய அழகெல்லாம் வர்ணிக்கிறாரு. அவர் எப்படி இருக்கிறார்? தமால நிறத்தை ஒத்து இருக்கிறாரு. 3 உலகங்கள்ல இருக்கிற அத்தனை வாசிகளும் கிரகவாசிகளும் என்ன செய்யறாங்க? அவருடைய சந்தன குழம்பு பூசப்பட்ட அவருடைய திருமுகத்தினால அவங்க வந்து கவரப்படுறாங்க. அப்புறம் போர்க்களத்துல அங்க குதிரைகள் வந்து குதிரைகளோட குழம்புகளால எழுப்பப்பட்ட அந்த தூசி, அந்த தூசி படிந்த அவருடைய கேசம் சாம்பல் நிறமாக இருக்கிறது. அதெல்லாம் பாக்குறாரு. அப்புறம் வந்து என்ன செய்யறாரு? அர்ஜுனனுடைய உத்தரவை ஏற்று அவருக்கு வந்து என்ன செய்யறாரு? சேனைக்கு மத்தியில போய் தன்னுடைய ரதத்தை நிறுத்துறாரு. இது எல்லாமே வந்து பீஷ்மதேவர் இங்க வந்து விவரிச்சுட்டு இருக்கிறாரு. எதெல்லாம் வந்து அவருடைய தன்னுடைய மனசுல நிலைநிறுத்தி இருக்கிறார் அப்படிங்கும்போது பகவானுடைய அந்த அழகு, பகவானுடைய அந்த செயல்கள், இது எல்லாம் அவருடைய மனக்கண்ணுல வரிசையா ஒண்ணு தோணுது. அவர் வந்து பகவத்கீதை உபதேசம் பண்ணது அர்ஜுனனுக்கு. அப்புறம் இவரால போர்க்களத்துல இவர் விட்ட அம்புகளால அவர் முகத்துல ஏற்பட்ட அந்த காயங்கள், அந்த காயங்கள்லாத்துல இருந்து வரக்கூடிய ரத்தம். ஆனா பகவானுக்கு அதெல்லாம் வந்து பூமாரி பொழிகிறது மாதிரி இருக்குதான். அந்த மாதிரி நிலையத்துல அவர் என்ன செய்யறாரு? இடது கையில கடிவாளத்தையும் வலது கையில சாட்டையும் பிடிச்சா அந்த பார்த்த சாரதி ரூபத்தை அவர் வந்து தியானம் பண்ணிட்டு இருக்கிறாரு. இதுதான் வந்து நம்ம வந்து இதுவரையிலும் நம்ம பார்த்தது. இன்னைக்கு நாம பார்க்க போறது வந்து 42வது ஸ்லோகம். இது கடைசி பிரேயர். அவருடைய பிரேயர்லயே இது வந்து கடைசி பிரேயரா இருக்குது. இதை நான் வந்து ஸ்லோகம் ஒரு தடவை வாசிக்கிறேன். நீங்க எல்லாமே பின்னாடியே வாசிச்சிருங்க. அதுக்கு பிறகு நம்ம போலாம். தம் இமம் அகம் அஜம் சரீரபாஜாம் ஹிருதி ஹிருதி திருஷ்டிதம் ஆத்ம வாசிங்க. தம்மிகம் அகம் அஜம் ஆஸ்ரீரபாஜாம் ஹிருதி ஹிருதி திருஷ்டிதம் ஆத்ம கல்பிதானாம் பிரதித்ருஷம் இவ நைகதார்க்கம் ஏகம் சமதி கதோஸ்மி விதூத பேத மோகஹ. நான் ஒரு தரம் வாசிச்சுறேன், அப்புறம் நீங்க எல்லாம் வாசிங்க. அகம் அஜம் சரீரபாஜாம் ஹிருதி ஹிருதி திஷ்டிதம் ஆத்ம கல்பிதானாம் பிரதித்ருஷம் இவ நைகதார்க்கம் ஏகம் சமதி கதோஸ்மி விதூத பேத மோகஹ. படிக்கிறேன். சரி, இப்ப ஒவ்வொருத்தரா யார் வேணுமோ வாசிச்சிருங்க. சரீரபாஜாம் ஹிருதி ஹிருதி திஷ்டிதம் ஆத்ம கல்பிதானாம் திருசம் இவ நைக தர்தார்கம்
समधि गतोऽस्मि विदोद भेद मोह। हरे कृष्ण माताजी। तम इमम अहम अजम शरीरभाजाम हृदि हृदि दृष्टितम आत्मकल्पितानां प्रदृशम इवं नैगदार्गम्येहम समति गतोऽस्मि विदूत भेद मोहः। हरे कृष्ण माताजी। हरे हरे कृष्ण कृष्ण माताजी। वासिकं तम माताजी। इमम अगम अजम शरीरभाजाम ऋति ऋति दृष्टिदम आत्मकल्पितानां प्रतिदृशम इव नैकतार्कम एकम समधिकतोऽस्मि विदूतपेत मोहः। हरे कृष्ण माताजी। हरे थैंक यू कृष्ण माताजी। माताजी। हरे कृष्ण। तम इमम अहम अजम शरीरभाजां हृति हृति दिष्टितम आत्मकल्पितानां प्रदर्शम इव नैकदार्कम एकम समति गतो अस्मि विदूत भेद मोहः। हरे हरे कृष्ण कृष्ण माताजी। तम वासिकं इमम हरे अजम कृष्ण शरीराणां हृदि दिष्टितम् आत्मकल्पितानां प्रतिदृशम् इव नैकदार्कमम् एकं समधिगतो अस्मि विदूतभेदमोहः। हरे कृष्ण माताजी। थैंक यू वेरी मच। माताजी हरे कृष्ण माताजी। वासिकं तम माताजी। तङ्गिमहम् अजं शरीरमादां हृदि हृदि होलसेल प्रतिदिन பரவாயில்ல प्रतिक्षिप्तमिव निकदागम्येकं வீட்டுக்கு ஆள समधितोऽस्मि ஜானகிராம் மாதாஜி மியூட் போட்டுங்க. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण हरे कृष्ण माताजी। तम इमम इमम अहम अजम शरीर బయట కదా జాతకాల తీసి చూసేది అట్లా సరే तम ஜானகிராம் इमम अहम अजम शरीर भजाम हृदि హరే కృష్ణ हृदि మాత तिष्ठितम आत्मा வாசிக்கும்போது कल्पितानाम மட்டும் மியூட் பண்ணுங்க. प्रदीप्तम இத்தனை इव பேர் மியூட் போட்டுங்க. नैकार्तकम एकम समधि कदोस्मि विदूद बेह मोह। हरे कृष्ण माताजी। हरे హరే कृष्ण కృష్ణ మాతాజీ हरे कृष्ण वासिकं माताजी। తం ఇమం అహం అజం శరీర భాజాం ఇరిది ఇరిది సృష్టిదం ఆత్మ కల్పితనాం ప్రతిసృశం ఇవ నైక తార్గం ఏగం సమధిగతో సమి సిమి విదూత భేద మోగ. హరే हरे కృష్ణ हरे మాతాజీ. हरे हरे तम कृष्ण इमम अहम अजम शरीर भजाम हृति हृति स्थितम आत्मकल्पितानां प्रतिदृशम इव नैकदार्कम एकम समधि गदो अस्मि विदूत भेद मोहः। हरे कृष्ण माता। हरे कृष्ण माताजी. வேற யாராவது வாசிக்கணுமா? ஓகே. हरे कृष्णा। हरे कृष्ण வாசிக்க மாதாஜி. तमिममहं अजं शरीरबाधां हृदि प्रतिदृशं जीवनैकतार्थमेकं समतिकतोऽस्मि विदूतभेदमोहः। हरे कृष्ण माता जी। धन्यवाद माता। हरे धन्यवाद. कृष्ण माताजी। हरे कृष्ण माता। तम इमम अगम अजम शरीर बाजाम हृदि हृदि दिष्टिदम आत्मकल्पितानां प्रदित्रिशम इव नैहदर्कम एकम समधिगतो अस्मि विदूत भेद मोहः। हरे कृष्ण माताजी। थैंक यू माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லாரும் வாசிச்சிட்டீங்களா? சரி, இதுவரையிலும் வாசிக்காதவங்க மொழிபெயர்ப்பு வாசிங்க. படிக்கலாம் மாதாஜி. கலாவதி மாதாஜி வாசிங்க. பகவான் எல்லோருடைய ஸ்கிரீன் தெரியுதுல்ல மாதாஜி? தெரியுது தெரியுது பகவான் மாதாஜி. தெரியுது. வாசிங்க மாதாஜி. ஸ்கிரீன் பார்த்தே வாசிக்கலாம். ஸ்லோகம் வரல மாதாஜி. ஸ்லோகம் வேணுமா உங்களுக்கு? ஓகே, ஸ்லோகம் தான். பகவான் மாதாஜி எது படிக்கட்டும் மாதாஜி? 42 மாதாஜி. மொழிபெயர்ப்பு படிங்க. ஓகே மாதாஜி. மொழிபெயர்ப்பு படிங்க. மொழிபெயர்ப்பு படிங்க. ஓகே மாதாஜி. பகவான் எல்லாருடைய நேரம் மொழிபெயர்ப்பு. பகவான்
வாசிக்க. பகவான் எல்லோருடைய இதயத்திலும் இருக்கிறார், மனக்கற்பனையாளர்களின் இதயத்திலும் இருக்கிறார் என்பதற்கு எதிரான எண்ணத்திலிருந்து இப்பொழுது நான் விடுபட்டு விட்டேன் என்பதால் இப்பொழுது என் முன் நிற்கும் இந்த ஒரே பகவானாகிய ஸ்ரீ கிருஷ்ணரை முழு மன ஒருமையுடன் என்னால் தியானிக்க முடிகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரணாம்ஸ் மாதாஜி. இப்ப பகவான் என்ன பகவானை பார்த்து பீஷ்மதேவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பகவான் வந்து எல்லாருடைய இதயத்திலும் இருக்கிறாரு. என்னவா இருக்கிறாரு? பரமாத்மா ரூபத்துல இருக்கிறாரு. மனக்கற்பனையாளர்களின் இதயத்திலும் இருக்கிறாரா இல்லையா? இருக்காரு. இருக்கிறார். எல்லாருடைய இதயத்திலும் இருக்காரு. இருக்கிறாரு. அப்போ வந்து இப்ப என்ன சொல்றாரு? இருமை, அதாவது இங்க பேத மோக அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல வருது இல்லையா, லாஸ்ட்ல பேத மோக. அந்த பேத மோகம்னா என்ன? இருமை என்னும் தப்பெண்ணம். பகவான் வந்து என்ன செய்யறாரு? பரமாத்மா வேற, பிரம்மனில் ஜோதி வேற, பகவான் வேற அப்படிங்கிற அந்த இருமையில இருந்து இவரு விடுபட்டுட்டாராம். இப்ப என்னால ஒருமையுடன் அவரை வந்து தியானிக்க முடிகிறது அப்படின்னு வந்து சொல்றாரு. நம்ம வந்து பிபிடி வச்சு நம்ம கிளாஸ் பார்க்கலாம். ஒரு நிமிஷம் நான் யோசிக்கிறேன். தெரியுதா எல்லாருக்கும்? பீஷ்மதேவரையுடைய உன்னத உணர்வு வந்து என்ன சொல்றாரு? இருமையை கடந்து, இருமைங்கிற அந்த மாயையை கடந்து முழுமுதற் கடவுளை அறிதல். இப்ப நம்ம வந்து இறைவனை வந்து 3 நிலைகள்ல உணர்றோம். பிரம்மன், பரமாத்மா, பகவான். அந்த 3 நிலைகள்ல ஒவ்வொருத்தருக்கும் டிஃபரன்ஸ் இருக்கா? இவர் வேற அவர் வேறையா? இல்ல, எல்லாமே ஒருத்தர். அதான் அந்த இருமை, அதுதான் இருமைன்னு இங்க வந்து சொல்றாரு. இருமையை கடந்து, ஆனா எல்லாத்துக்கும் முழுமுதற் கடவுளா இருக்கிறது யாரு? பகவான். அவரை வந்து உணர்றாரு. அததான் சொல்றாரு. இந்த ஸ்லோகத்தோட மைய கருத்து என்ன சொல்லியிருக்கு? எல்லோர் இதயத்திலும் வீற்றிருக்கும் முழுமுதற் கடவுளான ஸ்ரீ கிருஷ்ணர் மீதே, பகவான் கிருஷ்ணர் முழுமுதற் கடவுள் அவர்தான். அவருடைய மேல என்னோட முழு கவனமும் குவிந்திருக்கு. அவர் தான் வந்து 32ல இருந்து இதுவரையிலும் அவர் வந்து அதையே தான் அவர் தன்னுடைய எண்ணங்களை ஒரே நிலையில் குவிச்சு அவர் சொல்றாரு. பல தெய்வங்கள் என்ற இருமை மாயை வேத மோகம் இப்போது விலகிவிட்டது. இப்ப அவருக்கு வந்து என்ன செய்யறாரு? பரமாத்மா வேற, பகவான் வேறங்கிற அந்த இருமை வந்து விலகிவிட்டது அப்படின்னு வந்து சொல்றாரு. மரண தருவாயிலும் கலங்காத பக்தி கொண்டு இருக்கிறாரு. அவருடைய உடல்நிலை எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, போர்க்களத்துல அம்புகள் தைத்து அந்த அம்பு படுக்கையில படுத்திருக்கும் போது எவ்வளவு கடுமையான வலி இருக்கும். நமக்கு ஒரு சின்ன ஊசி, குண்டூசி குத்துனா கூட ஆணு துடிச்சு போவோம், நம்மளால தாங்கிக்க முடியாது. ஆனா அவர் உடல் முழுக்க அம்பு, அந்த அம்பு மேலேயே அவர் வந்து படுத்திருக்கிறாரு. அப்ப எவ்வளவு கடுமையான வலி இருக்கும். அந்த நேரத்திலயும் அவருடைய மனநிலை எப்படி இருக்கு அப்படின்னா, எல்லாருக்கிட்டையும் சிரித்த முகத்தோட இருக்கிறாரு, எல்லாரையும் வரவேற்கிறாரு, பகவான் மேல தியானம் பண்றாரு, பகவானுடைய அழகெல்லாம் வர்ணிக்கிறாரு. விஷ்ணு இது 1000 நாமங்களை வந்து அவர் வந்து துதிக்கிறார். அந்த இடத்துல நமக்கு தெரியும், சகஸ்ர நாமத்தையும் சொல்றாரு. அந்த மாதிரி நிலையில அவருடைய ஆன்மீக நிலை எந்த விதமான கவனச்சிதறலும் இன்றி வேற எதுலையுமே அவருக்கு கவனம் போகல. சுற்றி இருக்கவங்க எதையுமே அவர் பார்க்கல. பகவான் கிருஷ்ணரை மட்டுமே அவர் வந்து முழுமையா பார்த்து அவர் மேலேயே வந்து அவர் என்ன செய்யறாரு? தியானம் பண்ணக்கூடிய அந்த நிலையில இருக்கிறாரு. இதுதான் வந்து பரம்பொருளுடைய 3 நிலைகள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். பிரம்ம ஜோதி, உருவமற்ற ஆன்மீக ஒளி. அடுத்தது பரமாத்மா, அனைவருடைய இதயத்திலையும் வீற்றிருக்கக்கூடிய பகவானுடைய அம்சம். பகவான் வாசுதேவர், முழுமுதற் கடவுள். இவர் தான் வந்து ஆதி மூலம். இவர்கிட்ட இருந்துதான் அவருடைய சக்திகள் தான் என்னது? பிரம்ம ஜோதியும் பரமாத்மாங்கிறதெல்லாம் நம்ம நிறைய படிச்சுட்டோம். இது என்னது? வேற்றுமையில் ஒற்றுமை. இது தனித்தனி தெய்வங்களா? பிரம்ம ஜோதிங்கிறது தனி தெய்வமா? பரமாத்மா இல்ல, எல்லாம் ஒரு தான். ஆமா, ஏன்னா பகவான் கிருஷ்ணருடைய விரிவங்கங்கள். அவர் வந்து எந்த விரிவங்கத்தை வேணாலும் அவர் எடுத்துக்கிறாரு இல்லையா? அவரே வந்து ஒற்றுமையாவும் இருக்கிறாரு, வேற்றுமையாவும், பிரிஞ்சும் இருக்கிறாரு, ஒன்னாவும் இருக்கிறாரு. எத்தனை விரிவங்களும் அவரால் எடுக்க முடியும். அளவு கடந்த சக்தி உடையவர். கிருஷ்ணரே அனைத்துக்கும் மூலாதாரம். என்ன சொல்றாங்க? பரமாத்மாவும் பிரம்மஜோதியும் அவருடைய சக்தியின் வெளிப்பாடுகளே. அவர் வந்து எந்த சக்தியை வேணாலும் அவரால், இந்த 3 சக்திகள் வந்து அவர் முதல் நிலை சக்தி. அதுக்கு மேல அவர் நிறைய சக்திகள் அவர்கிட்ட இருக்குது. அவர் சக்திகள் எல்லாம் எப்ப தேவையோ அப்ப வந்து அவர் வெளிப்படுத்துறாரு. நம்ம ஸ்ரீல பிரபாதாங்கள் உரைப்படி என்ன சொல்றாங்க? கிருஷ்ணர் மற்றொன்றிலிருந்து வந்தவர் அல்ல.
வேற எதுல இருந்தாவது கிருஷ்ணர் வந்தாரா? இல்ல, கிருஷ்ணர் தான் ஆதி மூலம். அவர்கிட்ட இருந்துதான் மற்ற சக்திகள்லாம் வெளியில வருது. அவருடைய அந்தரங்க சக்தி மூலம் பல விதமான அவதாரங்கள் எடுக்கிறாரு. பௌரங்க சக்தி மூலம், பகிரங்க சக்தி மூலமா இந்த பௌதிக உலகத்தை படைக்கிறாரு. நடுத்தர சக்தியில நாமெல்லாம் வந்திருக்கிறோம். இப்படி அவருடைய சக்திகள் அளவற்றதா இருக்குது. வேத மோகம், மாயையை அகற்றுதல். அதாவது என்ன, இருமைங்கிற மாயை எல்லாருக்குமே இருக்கும். நம்ம இப்ப கிருஷ்ண கான்சியஸ்ல வர்றதுக்கு முன்னாடி நம்ம கூட என்ன நினைச்சிருப்போம், பரமாத்மா வேற, பிரம்மஜோதி வேற, பகவான் வேறன்னு தான் நம்ம நினைச்சுப்போம். வெவ்வேறு தெய்வங்களா நம்ம நினைச்சுக்கிட்டு இருப்போம். அது என்ன, பகவானுடைய உருவ மற்றும் அருவ நிலைகள். உருவமற்ற நிலை பிரம்மஜோதி. இது பரமாத்மாவும் உருவமற்ற நிலைதான் நமக்கு. ஆனா பகவான் எப்படிப்பட்ட நிலை? உருவ நிலை. நாம என்னது பண்ணிட்டு இருக்கோம், தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கோம். அததான் அவர் இந்த மாயைங்கிறது இந்த புகை மாதிரி போகுது இல்லையா, அந்த மாயை அவர்கிட்ட விலகுது அப்படின்னு சொல்றாரு. ஆன்மீக இலக்குகளின் ஒப்பீடு. இப்போ மாயாவாத தத்துவம், அஷ்டாங்க யோகம், பக்தி யோகம், இந்த மூணுக்கும் உள்ள ஒரு ஒற்றுமையை இங்க அதாவது ஒத்து கவனிக்கிறோம். அதுக்குள்ள டிஃபரன்ஸை நம்ம பார்க்க போறோம். மாயாவாதம் இம்பர்சனல் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அவங்களுடைய இலக்கு என்னவா இருக்குன்னா, பிரம்ம ஜோதியில போய் மெர்ஜ் ஆகணும், ஜோதியில போய் ஒண்ணு கலக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதே அஷ்டாங்க யோகிகள் என்ன செய்யறாங்க, மனசுக்குள்ள இருக்க அந்த 4 கரங்களுடைய அந்த பரமாத்மா மேல தியானம் பண்றாங்க. பக்தி யோகிகள் என்ன செய்யறாங்க, முழுமுதற் கடவுளான கிருஷ்ணருக்கு பக்தி தொண்டு செய்யணும்னு நினைக்கிறாங்க. இந்த பிறவிலையும் சரி, அடுத்த பிறவிலையும் சரி, பகவானுடைய உலகத்துக்கு போனாலும் சரி, அவங்க பக்தி தொண்டு செய்யணும் அப்படிங்கிறத அவங்க விரும்புறாங்க. அப்புறம் மாயாவாதிகள் அவங்களுடைய போக்கஸ் எதுல இருக்கு அப்படின்னா, உருவமற்ற ஒளி, அது பிரம்ம ஜோதியில போக்கஸ் பண்றாங்க. அஷ்டாங்க யோகி இதயத்துல இருக்கக்கூடிய பரமாத்மா ரூபத்துல தன்னுடைய போக்கஸை பண்றாங்க. பக்தி யோகிகள் கிருஷ்ணருடைய திவ்ய மங்கள ரூபத்துல அவங்க தன்னுடைய இதை தியானத்தை குவிக்கிறாங்க. இப்ப பலன் என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா, மாயாவாதிகளுக்கு என்ன பலன் கிடைக்கும், தனித்தன்மை அழிதல். போய் பகவானோட ஒன்றிட்டோம்னா அப்ப என்ன ஆகுது, ஆத்மா தனித்துவத்தை இழந்து விடுது. அதுதான் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன். அஷ்டாங்க யோகிக்கு என்ன கிடைக்குது, தற்காலிகமான அமைதி. அது முழுமையா அவங்களுக்கு பர்மனண்டா கிடைக்குதா இல்லைன்னா இல்லை. அவங்க திரும்பவும் இந்த பூமியில பிறந்து மறுபடியும் பகவானை வேண்டதான் வேணும். அது மாதிரி ஒரு டெம்பரரியான ஒரு அமைதி அவங்களுக்கு கிடைக்குது. ஆனா பக்தி யோகிகளுக்கு என்ன கிடைக்குது, இறைவனோட நித்திய அன்பு பரிமாற்றம். எப்பொழுதுமே பகவான்கிட்ட 5 விதமான ரசங்கள் நமக்கு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, சாந்த ரசம், சாக்கிய ரசம், தாசிய ரசம், வாசல்ய ரசம் மற்றும் மாதுரிய ரசம். இந்த 5 விதமான அன்பு பரிமாற்றத்துல அவங்களோட என்ன செய்யறாங்க, பகவானுக்கு தொண்டு செய்யறாங்க. இப்ப பரமாத்மா நிலை நம்ம படிச்சிருக்கோம். 13th சாப்டர்ல நம்ம படிச்சிருக்கிறோம். பரமாத்மாவுடைய நிலை எப்படி இருக்கு அப்படின்னா, நம்ம இதுல கூட முண்டகோபநிஷத்துல எல்லாம் படிச்சிருக்கோம். சாட்சி பறவையா உள்ள பகவான் இருக்கிறாரு அப்படிங்கிற 2 பறவைகள், ஒன்று பழந்தின்னும் பறவை, ஒண்ணு அதை பார்த்துக்கிட்டு இருக்க சாட்சி பறவையா பரமாத்மா இருக்கிறாரு அப்படின்னு பாக்குறோம். 13வது சாப்டர்ல 23வது ஸ்லோகத்துல என்ன சொல்லியிருக்கிறாங்க, உபத்ரஷ்டானு மந்தாச்ச பக்தா போக்தா மகேஸ்வரக பரமாத்மேதி சாப்பித்தோ தேகேஸ்மின் புருஷப்பர. அவர் என்ன செய்யறாரு, நம்ம உடலுக்குள்ள இருக்கிற அவர் நமக்கு அனுமதி வழங்குறார். நம்ம செய்யக்கூடிய செயல்களுக்கு அனுமதி வழங்குறாரு. அவரே அனுபவிப்பாளர், அவரே சாட்சி, அவரே நடுநிலை பார்வையாளர். இங்க என்ன செய்ய முடியாது, நேரடியா அவர்கிட்ட அன்பு பரிமாற்றம் செய்ய முடியுமா, நம்ம தாசிய ரசத்திலயோ வாசல்ய ரசத்திலயோ அவற்றை நம்ம பண்ண முடியுமான்னா முடியாது. பரமாத்மா நிலையில அதை நம்ம செய்ய முடியாது. ஆனா பகவான் நிலை எப்படி இருக்கு, பக்தர்களின் அன்பிற்கு ஏற்ப நேரடியாக உறவாடும் முழுமுதற் கடவுள். அவர்கிட்ட நம்ம என்ன செய்யலாம், நமக்கு அவரை அலங்காரம் பண்ணி பார்க்கலாம், அழகுபடுத்தி பார்க்கலாம். அவருக்கு நம்ம விதவிதமா பிரசாதங்களை படைக்கலாம். இப்படியெல்லாம் நாம என்ன செய்ய முடியும், அவர்கிட்ட அன்பு பரிமாற்றம் செய்யக்கூடிய நிலை நமக்கு இருக்குது. இதுக்கு பகவத்கீதை சான்று நிறைய இருக்குது. நமக்கு பாத்தீங்கன்னா 7 நம்ம கீதையிலேயே சொல்லியிருக்கிறாங்க. 7.19 பல பிறவிகளுக்கு பின் என்ன சொல்லியிருக்காங்க, பகுனாம் ஜன்மனாம் அந்தே ஞானவானாம் பிரபத்தியதே வாசுதேவம் வாசுதேவ சர்வம் இது மகாத்மா சுதுர்லபக அப்படின்னு படிச்சிருக்கிறோம். பற்பல பிறவிகளுக்கு பின் அறிவாளி என்னை எல்லாமுமாக உணர்ந்து என்ன செய்யறாங்க, சரணடைகிறாங்க. ஒரு பிறவியில கிடைச்சிடாது, பல பிறவிகள் எடுத்த பிற்பாடுதான் அந்த நிலையும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பகவத்கீதையில சான்று இருக்கு.
அடுத்தது வந்து என்ன சொல்றாரு, 9.11 அந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு, அவஜானந்தி மாமூடா மானுஷியம் தன் ஆஷிதம் பரம் பாவ ஜானந்தோ மம பூத மகேஸ்வர அப்படிங்கிறாரு. என்ன சொல்றாரு, மூடர்கள், அறிவற்ற மூடர்கள் என்ன செய்யறாங்க, பகவான் வந்து இந்த பூமியில அவதாரம் எடுத்து வரும்பொழுது அவரை வந்து பகவான்கிறத உணராம சாதாரண மனிதர்களா நினைச்சு அவரை வந்து அவமதிக்கிறாங்க. இடையன், அவன் வந்து இடையர்குல சிறுவன், மதுராபுரி இளவரசன் அப்படின்னு எல்லாம் அவங்கள வந்து என்ன செய்யறாங்க, சாதாரண மனிதனா நினைக்கிறாங்க. அவருடைய பகவானுடைய உன்னத தன்மையை அவர்கள் உணரவில்லை அப்படிங்கறது வந்து சொல்லியிருக்கிறாங்க. தினசரி பயிற்சி, எப்படி நாம வந்து பகவானை அடையறதுக்கான தினசரி நம்ம பயிற்சி பண்ணணும். முக்கியமா வந்து நாம ஜபம், அதுதான் வந்து கலியுகத்துக்கு ஏற்றது. நம்ம வந்து சங்கீர்த்தனமே மட்டும் வந்து பகவானை சேர்றதுக்கான ஒரு வழியா சொல்லி இருக்கிறாங்க. பகவானுடைய புனித நாமங்கள், ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. அந்த நாம ஜபத்தை உச்சரிச்சு பகவானுடைய இருப்பிடத்துக்கு போறதுக்கான வழியை நம்ம பண்ணிக்கணும். அடுத்தது என்ன செய்யணும், விக்கிரக ஆராதனை, டேட்டி வர்ஷிப். இறைவனை வந்து நேர்ல பார்க்கறதுக்குள்ள, கோயில்ல இருக்க டெய்லிய போய் அது உருவச்சிலை அப்படின்னு நம்ம நினைச்சு பார்க்க கூடாது. வீட்டுல இருக்கக்கூடிய தெய்வங்களும் அவர் நமக்காக இங்க வந்து என்ன அர்ச்சாவதாரமா வந்து இறங்கி வந்திருக்கிறாரு. அவரை வந்து நம்ம வீட்டுக்கு வந்த விருந்தினரை எப்படி நம்ம உபசரிப்போமோ அதை போல நம்ம வீட்டுல இருக்க தெய்வங்களையும் கோயில்ல இருக்க தெய்வங்களையும் நம்ம வந்து அன்றாடம் விக்கிரக வழிபாடு செய்யணும். அடுத்தது சங்கீர்த்தனம். இப்ப வந்து நம்ம எல்லாருமே வந்து பாட்டு நிறைய நமக்கு எல்லாம் தெரியும். பகவானை பற்றிய பாட்டுகள்லாம் நம்ம என்ன செய்யலாம், பாடலாம். எப்படி பாடணும், பக்தர்களோட இணைந்து பாடும் பொழுது அதுக்கு ஒரு தனி வழி இருக்கு, அதுக்கு ஒரு பெரிய இருக்குது. மல்லிகா மாதாஜி டைம் கொஞ்சம் க்ளோஸ் பண்ணிடுங்க. முடிஞ்சிட்டு மாதாஜி, ஒரே 2 நிமிஷம். இதுல வந்து முழுமையான பக்தி நிலை என்ன சொல்லியிருக்காங்க, தத்துவமும் செயலும் இணைதல். தத்துவம் என்ன அப்படின்னா, கிருஷ்ணர் ஒருத்தர் தான் இறைவன், அவரே பரம்பொருள் அப்படிங்கிறது தான் தத்துவம். அதை நாம் வந்து நாம ஜபம் ஆராதனை மூலமா நம்ம வந்து அவருக்கு பண்ணி இருமைங்கிற அந்த மாயையிலிருந்து விலகி நாம என்ன செய்யணும், பீஷ்மதேவரை போல இறைவன் மேல இடையறாத தியானத்தை கூட்டணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. நித்தியமான அமைதிக்கு முழுமுதற் கடவுளான ஸ்ரீ பகவான் கிருஷ்ணன் மீது தூய பக்தியை அனைத்து மாயைகளையும் அகற்றி நித்தியமான அமைதியை தரும். அவர் மேல நம்ம வந்து பீஷ்மதேவரை பின்பற்றி நாமும் வந்து பகவான் மேல என்ன செய்யணும், தியானத்தை வைக்கணும் அப்படிங்கிறதான் இதுல இருந்து சொல்லியிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஆல் glories to the assembled devotees, all glories to us. Thank you மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Thank you மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Thank you மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி நான் லைவ் ஆஃப் பண்ணிட்டு உங்களை வந்து